कबरी यूट्यूब चैनल वन आये तो नाई नौजो तो नस्कांग थेरवा खापन खक्चों में या फयो आके तिनिन नौजो तो माम फता खुमखु असम तो नहीं पहुंचो त्रिपुरा तो नहीं पहुंचो आके मिजोरम तो नहीं पहुंचो नरो न इमरजेंसी के सीरियन में खुपन नामो कि हाँ तुम बंदावा आंग नरो जो तो नस हायक नारे नहीं है इमरजेंसी खुपन नो आंग टीवी फाइम से उनके चुंग बखु पोले नखासानु छाताम स्कांगे फोन चुनु सौहा सोशल मीडिया फोन वायरल होहा आरी पिपो बांगमो सिचिनि माम फाले सिया खोबा पंदावा आंगना जतो न सिरिनि ये तिनि योरो खुपर के टीवी फाइव से तिनि आंबो इमरजेंसी खुपर न आं साखु नि हिए चोंगमो खुपरले बुक्ते सिंके बोसेन ताकेता वो तमिलनाडु यानिमा स्टेट वो सामुंग तांगे तोंनाय कंपनी सामुंग तांगे तोंनाय रबा पंदावा बेथा बेजाल ओये तोंगो प्रॉब्लम तोर माके ओंग लाये बिपद तोइदि तो लेपये तोंगो माब्रेके बिपद तोइदि तोरमि माब्रेके प्रॉब्लम उमि सिंके प्रॉब्लम उमोसिसा तावो चुंग खालेगना பேசுங்கடி ஏய் பேசுங்க எங்கள் உரிமையை நாங்க விட்டு கொடுக்க மாட்டோம் எங்களுக்கு வேலை வேணும் हमारा काम हमारे लिए है हमें काम चाहिए तुम लोग जाओ சித்ரா பேசு ஹிந்திக்காரங்க வெளியில போனோம் தமிழ்நாடுகளுக்கு வேலை வேணும் हिंदी वाले लोग बाहर जाओ तमिल लोगों को काम चाहिए ऐसा शुरुआत हो चुका है तमिलनाडु के त्रिपुर में एक हिंदी वालों को बहिष्कार का सिलसिला शुरू हो चुका है जय हिंद जय भारत सब पैसा खा गए ये बारियर कंपनी का है देखिए ये पुलिस वाला को बुलवा कर वर्कर को पिटवा रहा है त्रिपुर का है ये तमिलनाडु में है देखिए मैडम क्या बोल रही है जीएम को देखिए मैडम क्या बोल रही है थोड़ा सा देख लीजिए आप लोग भी கோயம்பேடுல மளிகை கடை வச்சிருக்காங்க வரதராஜன் ஸ்டோர்ஸ் கடை பேரு எல்லாருமே தமிழ்காரங்க மட்டும் தான் வேலை பார்க்குறாங்க முழுக்க தமிழ்நாடுகள் மட்டும் தான் வேலை கொடுத்துருக்கோம் இந்திக்காரங்க 300 ரூபாய்க்கு 400 ரூபாய்க்கு வேலைக்கு வர்றாங்க ஆனால் நாங்கள் டெய்லி 600 ரூபா கொடுத்துட்டு இருக்கோம் ப்ளஸ் வந்துட்டு நாங்கள் யாரும் இந்திக்காரங்க வேலைக்கு வைக்கல நீங்க தமிழ்நாட்களுக்கு மட்டும் வச்சிருக்கும் போது என்ன அதுக்கான காரணம் என்ன வட மாநிலத்தில் உள்ள வர்றவங்கள நமக்கு அந்த அளவு சரியா தெரியாது சம்பளம் மட்டும் தான் கம்மியாக கேட்கறாங்களே ஒழிய அவங்க என்ன அட்டுலியம் பண்றாங்க என்ன பண்றாங்க அது நமக்கு சரிவர புரியாது எல்லாருமே இந்திக்காரங்களை தான் கூப்பிடுறாங்க உனக்கு என்னப்பா நான் தூக்குறேன் உன் வேலை என்னமோ நீ பாருப்பா டே அவங்க பாவண்டா ரொம்ப முடியாதவங்கடா உன் வேலை என்ன அதை நீ பாரு நீ கிளம்பு உன் வேலை என்ன பாரு அப்படின்னு சொல்லி நம்பல அப்படின்னு கூப்பிடுறவன் நாளைக்கு பலாரன்னு அரைஞ்சு தூக்குடான்னு நம்மள தான் பண்ணுவான் ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா பீகார்காரன் மட்டும் தான் இருந்தான் இப்போ பீகார்காரன் ஜார்க்கண்ட்காரன் ஜெய்ப்பூர்காரன் ஒவ்வொருத்தனும் கோயம்பேடு மார்க்கெட்ல கிட்டத்தட்ட 3000 கடை இருக்கு 3000 கடைக்கு ஒரு கடைக்கு 10 இந்திக்காரன் கால்குலேட் பண்ணுங்க பழ மார்க்கெட்ல ஒவ்வொரு முதலாளிகளும் வேணும்னு திட்டமிட்டு வரவழைச்சு கம்மியான கூலி கொடுத்து வேலை வாங்கிட்டு இருக்காங்க ரொம்ப அட்டோலியம் எங்களுக்கு பொண்டாட்டிகள் இருக்கு பிள்ளைகள் இருக்கு நாங்க அதுக்காக சம்பாதிக்கிறோம் நாங்க காசோ இல்ல கார் பணமோ வாங்கணும் அப்படின்றதுக்கோசரம் நாங்க சம்பாதிக்கலாம் இங்க இருக்கிற ஏழை தொழிலாளிகள் எங்களோட வயிற்று கழுவுறதுக்கு தயவு செய்து விடுங்க நாங்க இன்னைக்கு சாப்பிட்டு இருக்கிற சாப்பாடு நாங்க 3 வேளை போய் கரிசோரோ அதை சாப்பிடல ராத்திரி ஃபுல்லா மூட்டை தூக்கிட்டு போய் அம்மா ஹோட்டல்ல உட்காந்து சாப்பிட்டு இருக்கோம் அதெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த இதுல போய் பாருங்க பிரிட்ஜ் கீழ பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூட்டை தூக்கிட்டு கிட்டத்தட்ட ஒரு 200 கூலி தொழிலாளர்கள் யாராவது அன்னதானம் போடுறாங்க பாத்தீங்களா அந்த அன்னதானத்துக்கு தட்டையந்து கையேந்து நின்னுட்டு இருக்கோம் இந்த நிலைமை இது என்னைக்கு தான் முடிய போகுதுன்னு தெரியல அதாவது அவங்களோட பேச்சு இவங்களுக்கு எப்படி இருக்குதுன்னு தெரியல ஏதோ ஒரு தேசிய கீத மாதிரி இருக்கிறது போல தெரியல இன்னும் இதே நிலைமை நினைச்சா கோயம்பேடு மார்க்கெட்ல இருக்கிற மொத்த தொழிலாளர்களும் பாத்தீங்கன்னா இந்திக்காரன் சொல்றது அப்படிதான் हे बुद्धि kita kita wo problem umo singke bor ki samse Tamilnadu wo tongnai local roke balai ya guya thai ong chane ma khokchi thanga mami phathar ni bro baire ni bro se judi aboro wo samutang ni ma bang thamon tate wo ya gu dor pho patma pho lo ha phathar ni bro baire ni bro ke bang mayo aro ni local roke ya gu dam pho chuya bro ke samung pho kom ki ye ma tangwo abor mon ni tate wo aro ni locality bro roke local ni bro ro chung no phathar ni bro samung thang ye tang nai ro no khambre nang ye brown tate se chung local ni bro le samung mai si aung ye thang ye je jon hindi sanima bro no le tang ye kaw ye bu to ke ye to hajar bro nom the ha hajar bro tai pon tai tha ha bodi khe ye tumba pandawa ta khuram maro pharo ang na ro no sam chumole chini jan nim sam toi Tamilnadu Coimbatore ro Chennai ro ya guya thai ong ye tongnai macha ya manu ya ni tatewo tining sam toi no breke palo maino man pha no breke palo maino tini sasa ni no khong no breke ye support ke maino sasa ni family no breke support ke maino hiye tining man pha ta khum khwa chai mo bong soro ba ke chal ma ke thang ye ya guya thai ong ye tongnai ro bang machin phono macha ya manu ya pandawo pring pa ye tongo Tamilnadu ro Chennai ro arimba pandawo ta khuram maro pharo nalo janjanim sam toina khontlai nai le radi nalo janjanim sam toina khupor laklai nai le radi je aborowo hindi sanema su inke chung bangmo sing bro le chini chung pho phathar ni bro no kumbara no arim pho chung benikau mayan tatewo thaya su chapra ke mai phi apho samai mola tmai ke hindi no sayema tongo arumi abo jaga bole je hindi sanenole tining brupre buwa mobile towa mobile buthai mobile tanthai mobile ke tawo ongye tongo chole tongo bodi ki ye ongye tombo ye mthya ni bat thabang ha tawo tanthai mobile kau thai mobile chau thai mobile ke ne ro phone bat thabang ha
อาริมบปันดาวตาคุรำมาเราพาเราทีนี้จินิมซ้ำตัวเลยคอมพานีว่าพอทางนี้สมุนตังไม่อยากขี้รูมนี่ใบคุเราอยากขี้ทอดถัดจะไปกรีมใบบิปตัวตัวดิตอรีหกขุยติกังมนุลกังพอยไม่เสียพัทรจะใบคุไม่เสียรูมนี่สิแกไม่สั่นจระบิปตัวตัวตรงจุดใช้ละไม่ยาอารุมมีทีนี้เทรนสเตชันจระพอทางไม่ยาเอร์พอร์ตจระพอทางติเกตละไม่ยาคืออุปยตัวบดีคืออุปยมาตรงเจ็บจนสมุนตังยังตรงไหนคอมพานีสมุนตังยังตรงไหนเราพอเบตอนพอไม่เสียขี้บดีขี้ทางพนเราเรายาสมุนพนทางตังไม่ยารูมขวาจบเลยละยี่เสใบคุเราอยากขี้อุปยมาตรงเสียวอาริมบปันดาวตาคุรำมาเราพาเราทีนี้จินิจันนิมซ้ำตัวเนาะเบรคีอารอตามิลนาดุนจีลาสักคุเมนัยอาบรสิตาอุลจุงบุดีไทยดิจงเลยเด็กนะทีนี้จินิไทรบัลน้องมังยานอนไทรบัลทีนี้บิฮารีพงโตเวสต์เบงกอลจิงพงโตออริสันจิงพงโตอาซัมจิงพงโตบัดทักษะกิตาวคอมพานียมทีบุจุกรีเขียเต็มเสอาริมบปันดาวจุงมาเจยามานุยาบดีขี้ทางยสมุตังที่ยบุสุสเกจินิสักกาวเขียมจุงจอตมหานามครูเมนี่พนกรอยมามิเคสเตตอร์มาร์นี่บรโรนนอสตการ์เกตเตเซบิงพนังครูไม่ยังเลยตรงเซอารุมีออปชั่นแท้จุดตรงมาเลยรังคุปุจจะหอยเคลียจันนิมซ้ำตัวนักเขาหอยขี้ใบคุกเขนี่มันบัปันดาวกิสตาวออปชั่นแท้จุดตรงเชียวอาริมบัปันดาวตาคุเรามาเราพาเราจินิจันนิมซ้ำตัวนักอารมณ์คอมพานีท่านเราหน้าพนหุยตัวเลยระดีคอมพานีจริงๆไฟใช้บรุลานี่ไฟเนี่ยเราพนบางมาตาคุปอร์ไม่ส่งตรงบรุพนไฟตรงอาริมพิพดน่าเราจันนิมซ้ำตัวนักคอมพานีหุยมันนี่ขี้จุงตรงเลยระนี่มันบัปันดาวเราจะต้องนักกับบอมเซ่flight free พนองนะ train free พนองนะทั้งหมดนี่เจ้าว่าหนุ่ม free พนองนะการิบารานังยาพนองนะอาริมพิพดตาบ่บิปดตัวดิตัวเลยตัวพูดสมุยกอนโดกุลองเย่เบซัลองเย่ problems ลงเลยตัวมันนี่สมุยเลยจินิจันนิมซ้ำตัวนักพอหุยตรงเลยระนี่เนี่ยเราจะต้องมันพัตตาคุมคูรงเนาะสิจะสดก็ใช้มาคลาริฟิมเซ่อาริมบัปันดาวอังตันเทอมจะต้องสุ่มถุยมาเลยอันที่วิดีโอเลยเราตัวไปอยู่นั่นเราจะจุดน้ำสิ่งที่นั่น personal ไว้นี่contact number วันเราสาธิตอังรีนี่เนาะหิบ่าอาบุถุยมาตันเทมาเก่าเทมาเลยอังลบเลยมาบาลูลังการิมายามามีสิ่งแค่ไอ้พวก copyright strike พายุอาริมบัปันดาววันเราจะต้องนสิริมาเลยบอสเบ็ดถ้าเกิดตัวมันเทียนในบางยี่ตรงฮะอาริมบัยจุดติกระตรงเลยนะจุดเลยจัติสุนารีเสจัติกังกาลีเสจินิจัติบัปันดาวบัดใจข้าคลายใจเก่าเทสามีนี่พวกแกพวกกรีจินแหละจัติสุนารีมันนี่ตัดเตวจุงนั่นเราจะต้องนั่งสิริมจุมาเลยจุงมันเผามาด้วยจินิมซ้ำตัวเนาะจุงหิงหมดทั้งหมดจำมันหนุ่มพอติกนาที่เขเลยนะขอเลยนะขอเลยมาการก็ขอเลยนะเฮียนั่นมาเสียพิมพ์ใช่คอมพานีทั้งยาพอไม่ตุยลุยพอใจพอจะไม่มันจะเราว่าปาราว่าต่างยังจะเลยตรงสนามเฮียนั่นเราจดตัวนั้นสิริมใช่นั่นเราจดตัวนั้นกับผมพอฮะสิริมพอน้องฮะข้าจะหันเราจดตัวนั้นยี่ตัวนี้เราเนาะ